சார்ஜ் போட்டால் ரெட் கலர் லைட் மட்டும் தான் இருக்குது. வெளியே எடுத்தால் ப்ளூ கலர் லைட் ஆன் ஆகும். அது ஆன் ஆகவே இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. நம்மளோட சென்னை ஃபாலோவர் பார்த்தீங்கன்னா கிராஸ் பீட்ஸோட டார்க்ன்ற மாடல் டபுள் சைடுமே ஒர்க் ஆகல, மொபைல் கூட கனெக்ட் ஆகலன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ப்ராப்ளம் தான் நீங்கள் சால்வ் பண்ண போகிறோம். எல்லா மாடல் ஏர்பாட்ஸுக்கும் பார்த்தியா பேட்டரி தான் கம்ப்ளைண்ட் வரும். இதுலேயே அதே மாதிரி தான் பேட்டரி தான் இஷ்யூ. இந்த பேட்டரி சேஞ்ச் பண்ணாலும் இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். இது பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் சைடு ஓப்பன் பண்ணக்கூடாது, பேக் சைடு உள்ள டோர் ஓப்பன் பண்ணால் தான் பேட்டரி எடுக்க முடியும். யாரும் தயவு செஞ்சு ஃப்ரண்ட் சைடு ஓப்பன் பண்ணிடாதீங்க. பேட்டரி தனியாகவும் போர்டு தனியாக ஒரு கனெக்டர் ஃப்ளெக்ஸ் கனெக்டர் யூஸ் பண்ணியிருப்பாங்க. கனெக்டர் கட் ஆச்சுன்னா ஒர்க் ஆகாது. நம்ம பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக பேட்டரி சேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா டபுள் சைடு ஒர்க் ஆகுது. வெளியே எடுத்து காட்டுறேன் பாருங்கள், ப்ளூ கலர் லைட் எரியுது. உங்கள் ஏர்பாட்ஸில் ப்ராப்ளம் மேலே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கு, கான்டாக்ட் பண்ணுங்கள்.